ஹே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பிளான்ட் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரம்புட்டான் ஃப்ரூட் பிளான்ட்டை தான் வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பார்சல் பொறுத்த வரைக்கும் நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு டேமேஜஸ் எதுவும் இல்லாமல் சூப்பராக வந்துட்டு ரிசீவ் பண்ணியிருக்கோம். டேப்பெல்லாம் ஏகப்பட்ட டேப் வந்து பார்த்திங்கன்னா அடித்து பிச்சிட்டு வராத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்சல் வந்துட்டு பேக்கிங் வந்துட்டு இருக்குது. வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக வந்துட்டு இருக்கிற மாதிரி, கிட்டத்தட்ட 5 கிலோ கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இவ்வளோ டேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போட்டு சுற்றி வந்துட்டு அடிச்சு இருக்குது. இப்போ நம்ம இந்த பேக்கோட இந்த பார்சலோட பாட்டம் சைடு வந்துட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த பார்சல் எடுக்கக்குள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோலிங் ஷீட்டை வச்சு இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா நசுங்காமல் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோலிங் ஷீட் வச்சு டேப் வச்சு சுற்றி இருக்குது. அதையும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம் பிளான்ட் எப்படி உள்ளார இருக்குன்னு. அவ்வளோதான், ரோலிங் ஷீட் நம்ம எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் உள்ளார பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2 இலை தான் வந்து கீழே விழுந்திருக்கு. மற்ற இலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீனாக வந்துட்டு இருக்குது. இந்த N18 அப்படின்னு சொல்லக்கூடிய ரம்புட்டான் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ராபிக்கல் கிளைமேட்டுக்கு ஏற்ற ஒரு பிளான்ட். இது பொறுத்த வரைக்கும் அதாவது ஏஷியா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரம்புட்டான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். இதை பொறுத்த வரைக்கும் இந்த பிளான்ட்டை வந்துட்டு எல்லா இடத்தையும் வளர்க்க முடியுமான்னு பார்த்திங்கன்னா அதில் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. நார்த் ஈஸ்ட் ஏஷியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்துட்டு ரொம்ப ஒரு வார்மாக வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூடாக வந்துட்டு இருக்காது. டெம்பரேச்சர் பொறுத்த வரைக்கும் ஒரு 35 டிகிரி 34 30 டிகிரி அந்த ரேஞ்சில் வந்துட்டு இருக்கும். அதே நேரத்தில் ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்துட்டு க்ரோ ஆகிடும். அதையே வந்துட்டு நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டால் வந்துட்டு ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிற இடத்து இந்த பிளான்ட்டை நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா வந்துட்டு இந்த பிளான்ட் வந்துட்டு க்ரோ ஆகாது. இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குது. இந்த பிளான்ட்டை வந்துட்டு இப்போ நம்ம இந்த க்ரோ பேக்கில் நடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்மிக்ஸ் கலவை ஆல்ரெடி வந்து நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அதில் தான் வந்துட்டு நடப்போகிறோம். பிளான்ட்டை க்ரோ பேக்லேருந்து எடுக்கக்குள்ளே ரொம்ப பார்த்து வந்துட்டு எடுக்கணும். நம்ம என்ன தான் வந்துட்டு கவர் கிழியாமல் நம்ம எடுக்கணும் பிளான்ட் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்துட்டு வேலைக்காகாத ஒரு விஷயம். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கேக் மாதிரி எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா க்ரோ பேக்கை அழகாக வந்துட்டு கிழிச்சி போட்டுட்டு பிளான்ட்டை தூக்கி இந்த பாட்டில் வந்துட்டு நட்டுறணும். அவ்வளோதான். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய க்ரோ பேக் தான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த க்ரோ பேக்கை கிழிச்சி போட்டாச்சு. இதான் இதை பொறுத்த வரைக்கும் கேக் மாதிரி நம்ம பிளான்ட் எடுத்துகிட்டு சின்னதாக குழி வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்கில் வந்துட்டு நம்ம தோண்டி வச்சுருக்கோம். அவ்வளோதான். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்டை வச்சு பாட்மிக்ஸ் கலவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு போட்டு விட்டாச்சு. நம்ம பாட்மிக்ஸ் கலவை எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக என்னென்ன பொருள் வந்துட்டு கிடைக்குமோ அதை வச்சு தான் வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு ரெடி பண்ணுவோம். அதுதான் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு நட்டுட்டு வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இந்த பிளான்ட்டை பற்றி நம்ம சொல்லணும்னு பார்த்திங்கன்னா ஈஸியாக வளர்க்க முடியுமான்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லா இடத்தையும் வந்துட்டு இந்த ரம்புட்டான் பிளான்ட் வந்துட்டு வளருமான்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ட்ராபிக்கல் பிளான்ட்டு பார்த்துக்கோங்க. ஆனால் வந்துட்டு வளர்க்குறதுல நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. ஒரு சில இடத்த மட்டும்தான் இந்த பிளான்ட் வந்துட்டு நல்லா வந்துட்டு க்ரோ ஆகும். இந்த பிளான்ட் வேணும்னா வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன். நன்றி.